ஹலோ Mommies, இன்னைக்கு நம்ம சேனலில் 8 மாதம் மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான 6 ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். முதல்ல நம்ம பார்க்குற ஸ்நாக் பன்னீர் புர்ஜி. இது பண்ணுறதுக்கு ஒரு கியூப் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை நல்லா துருவிக்கலாம். ஹோம்மேடு பன்னீர் இல்லை கடையில் வாங்கின பன்னீர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சந்திரன் ஒரு சப்ஸ்கிரைபர் 9 months பேபிக்கு ஸ்நாக்ஸ் ஐடியா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவை டெடிகேட் பண்ணுறேன். துருவியாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் குழந்தைங்களோட உணவில் சேர்க்குறது ரொம்பவே நல்லது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு. கொஞ்சம் சீரகத்தூள். இதில் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். சீரகத்தூளும் அடிக்கடி சேர்த்துக்கலாம், நல்லா செரிமானத்துக்கு உதவும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க பன்னீரை இதோட சேர்த்துக்கலாம். பன்னீர் குழந்தைங்களோட உணவில் வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கணும். அதில் நிறையா கால்சியம் இருக்குது, ஃபேட் இருக்குது, குட் ஃபேட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. பெரிய குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதில் கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு கூட சேர்த்து கொடுக்கலாம். நான் 1 வயசு வரைக்கும் என் குழந்தைக்கு உப்பு கொடுக்கல. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம் லேசாக. இந்த ஸ்நாக் ஒரு 2 minutesலேயே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது ஆலு சத்து மாவு கட்லெட். இது பண்ணுறதுக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு இல்லைன்னா நம்ம சக்கரவள்ளி கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சத்து மாவு சேர்த்துக்கலாம். சத்து மாவு இல்லைன்னா ஓட்ஸ் கூட பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். சத்து மாவு ரெசிபி வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது பெரிய குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் மிளகாய்த்தூளோ இல்லை மிளகுத்தூளோ கூட சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துக்கலாம். இதோட பன்னீர், சீஸ், பொடியாக நறுக்கின வெங்காயம், துருவின கேரட், முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம். கலந்துட்டு இந்த மாதிரி கட்லெட் மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். குழந்தைங்களுக்கு ப்ராசஸ்ட் ஆர் பேக்டு ஃபுட் கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். வீட்டிலே பேக்டு ஃபுட்லாம் நிறையா சால்ட், சுகர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அது குழந்தைங்க உடம்புக்கு நல்லது கிடையாது. ரெண்டாவது அவங்க டேஸ்ட்டுக்கும் அடிக்ட் ஆயிடுவாங்க. நம்ம ஹோம் ஃபுட்டுக்கு சீக்கிரம் ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டாங்க. ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கட்லெட் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஒரு 3 minutesல 2 சைடுமே வெந்துருச்சு. திருப்பிடலாம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது பன்னீர் பக்கோடா. இது பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு கொடுக்க சில அம்மாக்கள் பயப்படுவாங்க. ஆனால் 8 மாதத்துக்கு மேலே கடலை மாவு கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஸ்டொமக் அப்செட்லாம் இருக்காது. கடலை மாவில் நிறையாவே ப்ரோட்டீன் இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சிக்கலாம். இப்போ பன்னீர் பக்கோடா கொடுக்குறதா இருந்தால் ஒரு 3-4 பீஸ் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. 1 வயசுக்கு முன்னாடி பால் தான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் போல் பெருங்காயம் டைஜஷனுக்காக. ஓமம் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுக்கலாம். சீஸ், பன்னீர், நெய், பட்டர் எல்லாமே கொடுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த பன்னீரை போட்டு எடுத்துடலாம். டெய்லி காய்கறி, பழம் ரெண்டும் சேர்த்து 5 கலரில் குழந்தைக்கு கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு தேவையான விட்டமின்ஸ் கிடைக்கும். இது ஒரு 3 நிமிஷத்தில் 2 சைட்லேயுமே வெந்துடும். நல்லா வெந்து வருது. ரெடி ஆயிடுச்சு கிறிஸ்பியான பன்னீர் பக்கோடா. இப்போ மீதம் இருக்க மாவில் துருவி வச்சுருக்க பீட்ரூட் சேர்த்து கலந்துக்கிறேன். அது பீட்ரூட் பக்கோடாவாக பண்ணிடலாம். கிறிஸ்பியான பீட்ரூட் பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது பனானா வீட் புட்டு. இது பண்ணுறதுக்கு நான் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக கம்பு மாவு, ராகி மாவு, இல்லை சிறுதானியங்கள் எல்லாம் சேர்த்த மாவு கூட சேர்த்துக்கலாம், இல்லை சத்து மாவு கூட சேர்த்துக்கலாம். இது வறுபட்டதுக்கப்புறம் நல்லா வாசம் வரும், லேசாக செவந்து வரும். அப்போ நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ஒரு பவுலில் மாற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணி தொளிச்சு புட்டு பதத்துக்கு பிணைஞ்சிடலாம். தண்ணி ஒன்றா ஊற்றிடக்கூடாது, தெளித்து தான் பிணையணும். நல்லா திரியாக வரும். கட்டி இல்லாமல் உடச்சி விட்டு பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வரும்.
திரியா நம்ம கொலக்கட்டை மாதிரி பிடிக்கும்போது பிடிக்கவும் வரும், அதை உதுத்தோடவும் வரும். அதான் சரியான பதம். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்றதுக்கு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப அடிச்சிடக்கூடாது, ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ அது ஒரு இட்லி சட்டியில் அவிய வச்சு எடுத்துடலாம். 10-15 நிமிஷத்தில் அவிஞ்சிரும். அவிஞ்சிருச்சு, பார்க்குறதுக்கே நல்லா தெரியும். இப்போ இந்த புட்டில் 2 டேபிள் ஸ்பூன் புட்டு எடுத்திருக்கேன். ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் நெய், கொஞ்சம் ஏலக்காய் கலந்து மசிச்சு கொடுத்துடலாம் குழந்தைக்கு. இது பெரிய குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் சர்க்கரை கூட சேர்த்து கொடுக்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டு கூட கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ஃபில்லிங்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது காலிஃப்ளவர் அண்ட் சத்து மாவு சூப். இதுக்கு 1/4 வெங்காயம், 1/4 தக்காளி, ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் போல் இஞ்சி, காலிஃப்ளவர் வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவருக்கு பதிலாக வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கேரட் கூட அவிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 கிளாஸ் தண்ணி விட்டு இதை ஒரு 10-15 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூடி ஒரு 10-15 நிமிஷம் அவியட்டும். மிதமான தீயில் அவிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூனுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேன். அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல், அதாவது லம்ப்ஸ் இல்லாமல் கரைச்சிக்கலாம். பொதுவாக நம்ம சூப்புக்கு திக்னஸ்க்காக சோள மாவு சேர்ப்போம். இதில் நான் சத்து மாவு சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டோட நம்ம இந்த சத்து மாவை சேர்த்து கலந்துடலாம். சூப் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக கொடுக்குறது நல்லது குழந்தைங்களுக்கு. ஏன்னா அவங்க 2-3 ஸ்பூன் தான் சாப்பிடுவாங்க. அதுவும் தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக கொடுத்தா தான் அவங்களுக்கு நல்ல சத்துக்கள் கிடைக்கும். இதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இன்னொரு கொதிக்க விடுறேன். கொஞ்சமாக சீரகத்தூள், நெய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், எம்மியான கலர்ஃபுல்லான சூப் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்குற ஸ்நாக் கேரட் அண்ட் மேங்கோ பியூரி. இது பண்ணுறதுக்கு பாதி மாம்பழம் நறுக்கி வச்சுருக்கேன், பாதி கேரட் அவிச்சு வச்சுருக்கேன் உப்பு போடாமல். இது 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா ஃப்ரெஷ்ஷாக கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். மாம்பழத்துக்கு பதிலாக பப்பாளி, ஆரஞ்சு கூட சேர்த்துக்கலாம். இதில் நிறையவே விட்டமின்ஸ் இருக்குது, அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதை வாரத்துக்கு 2 தடவை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு உணவில் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்நாக்கை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு கலர்ஃபுல்லான கேரட் அண்ட் மேங்கோ பியூரி. இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது 2 சொட்டு லெமன் கலந்து கூட கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நியூ மதர்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.